சிக்கன் லவர்ஸா நீங்கள் திஸ் வீடியோஸ் ஃபார் யூ. ஐம் டாக்டர் பிரீத்தி, ஹோமியோபதி கன்சல்டன்ட். சிக்கன் பிடிக்காதவங்க யாருங்க இருப்பா? சிக்கன்னாலே லெக் பீஸ் தான். சிக்கன் பீட்டா சிக்கன் பீ ஆனால் லெக் பீஸை விட சிக்கன் பிரெஸ்ட்டில் தான் புரத சத்து அதிகமாக இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? எஸ், நீங்களே இந்த பிக்சரை பார்த்தீங்கன்னா தெரியும். சிக்கனோட எல்லா பார்ட்ஸை விட பிரெஸ்ட் பீஸில் தான் அதிக ப்ரோட்டீன் இருக்குது. 100 கிராம் ஆஃப் சிக்கனில் 31 கிராம் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்குது. ஆனால் ஃபேட் வெறும் 3.6 கிராம் தாங்க இருக்குது. ஸோ உங்கள் ரத்தத்தில் கொழுப்பு சத்து அதிகரிக்காது. இது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் B3, B6, B12, பாஸ்பரஸ், செலினியம் போன்ற சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு.